Marked a location. Watch out. Hey, ரெண்டு நாக்குடா. மூணு நாக்குடா. கிரேனேட்ல வாடா, அப்படியே வாங்க. அப்பதான் போடுவான். நீங்க மொக்கையா இருக்காங்க வேற ஒண்ணு. பெட்ரோல் காரு காயில என்ன கதையிலே தெரியல. லோ எஸ்கி போயிடும் பொழுது கேடி எங்க ஆளு ஒரே நல்ல ஃபை பானா பாஸ் ஆகும். இல்லடா இல்லடா 8 கில்லி. வந்தறா பை. ஏய் எனிமிடா. Enemies ahead. Enemies ahead. ஏய் பாட் மாதிரி இருக்காது. அவள்தான் இந்த ஆணை ஒருத்தத காலியா வைப்போம். எப்படி கரெக்டா வந்து பக்காவா பாத்துக்கிறாங்க. ரிவைவ் பண்றா. சரி ரிவைவ் பண்ணடா. என்கிட்ட காலியா வேண்டியதுடா ஜெஸ்டா. ஒரே வாழ்க்கை நாடகமா பழப்பு பொய்க்கலாமா. இப்படிதான்டா ஆகுது. என்ன கதைன்னு எனக்கே தெரியல. இப்பெல்லாம் நிறைய ஸ்பாட் பண்ண ஆரம்பிச்சேன் நானு. யாருக்கும் தெரியாம மேக் பர்சன் ஏதோ ஏத்தி யூஸ் பண்றியானா? ஏய் எல்லாருமே ஹேக்கர் நீங்கன்னா எப்படி அடி பெருமையா இருக்குல்ல? ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த பொம்மை தான் போடுவேன் நான் ஓட்டுறேன்டா. சொல்லுங்கடா. போடா. தாவெல்லாம் சுட்டுக்காங்க. என்னடா அது எதுமே இல்லடா. குரூப்ல சேரவன்லாம் சேர்ந்துட்டான்னு போய் நான் மெசேஜ போட்டுப்பேன். எல்லாம் ரெடியா நாளைக்கு எல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கோயேன். பக்காவா ரெடி ஆயிடுவாங்க எல்லாம். அதுக்கு ஏத்த மாதிரி ரெடி ஆயிடணும். நீ வந்துடாக பாத்துறாம கடியில ஏய் நாளைக்கு எத்தனை மணிக்குடா போடலாம் சொல்லுங்க. 7 மணிக்கா போடலாம். டிராப் போடா டேய். டேய் அங்க போய் ஆஃப் ஆயிடும் வண்டி. பெட்ரோல் கேன் எடுங்க டேய். நீதான்டா உண்மையான டிரைவர். ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தாகுது பார். எடுக்க முடியலையா? எடுக்க முடியலையே. இந்த பேர் நான் எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன் பார். புல்லட் எடுத்துட்டு
பெசாத்தே ஆ 6 குரா 3 தரேன் டா 3 தரேன் 4 தரேன் கம்பேர் பண்ணி ஏய் ஃபைட் தெரியும் இது கில் பண்ணிருக்காதுன்னு தெரியும் கில்லாஸ் வந்துச்சு பேர் ஏனாக்குறாங்க ஐயோ எங்கடா போயினே இருக்கற எங்க இருக்காங்க தெரியாம தோதான் இருக்காங்க வேணாம் பரத்தே ஒரு வார்த்தை சொன்னியா பத்தியாடா அதான் பார்த்து ஏய் நானே அப்பதானே பார்த்தேன் அந்த காரை சரி எதுக்கு இது பண்ணேன் நான் கூட அப்பதான் பார்த்தேன் நீ சுடும் போது தான் அதான் நீ சுடும்போதுதான் தெரியும் உனக்கு கில்லு கிடைக்கலன்னு காரே அடிச்சு போக நான் முடிச்சிருப்பேன் எனக்கு கரெக்டா இப்போ கரையை கண்ட்ரோல் பண்ண வரல முஸ்தி இருப்பாராம போ டிராப்புக்கு போ இன்னொரு டேமேஜ்ல காரு போவானவா நித்து இப்படியே நித்து மேட்டாண்ட நித்து அறிவே Enemies ahead. நித்துறானா ஏய் அப்பதான் ஆமாடா உள்ள நவுத்தி ஏறா வீடு வரானடா வர வரானடா ஏய் வராங்கடா டேய் 2 கில் எடுத்துறான் பாருடா அடப்பாவி வலி அப்படியே எப்படி தெரியுமா எத்தனை போனேன் அப்பா வலி இதுல அடி கயிறு வந்தாதான் கரெக்டா இருக்கும் ஒரு 10 முட்டி பட்டு சாப்பிட்டு வேற ஆளுகள் எவ்வளவு அந்த இல்ல வீட்லயே இருந்தானுங்கடா ஸ்குவாட் அதனால தான் ரிட்டர்ன் விட்டானுங்க இவனுக்கு நான் பாத்துனுக்குறேன் ஜன்னல்ல ஒருத்தன் இருக்கிறான் ஓடுறான் Marked a location. அங்க டிரைவர் தந்தல முஞ்சா முஞ்சித்தல அதான் மார்க் பண்ணிக்கிறேன் பாரு ஏறாலே ஏசி வாடா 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 போடா பசாத்தி நித்ரா புட்டி போய் நித்ரா நாலு பேர் பார்த்துட்டே போவான் கர்றாங்கள் மான்ல கர்றீங்களே எங்க அடிறானோ Marked a location. deep yaar acha वैसे சீக்கிரம் ஒருத்தன் நான் சாவத்துல பண்ணுங்கடா போடா லாஸ்ட் சூப்பரா
குதிக்கலடா